ராகு தோஷம், நாகதோஷம், செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்கெல்லாம் இந்த பட்டீஸ்வரம் என்ற கோவிலில் வந்து வணங்கிட்டு துர்காவிற்கும் வணங்கி பரிவர்த்தனை செய்துட்டு போனால் நம்முடைய தோஷங்கள் நீங்கி, திருமண தடை இருந்தால் அது நீங்கி நல்ல வரன் கிடைத்து வாழ்க்கை அமோகமாக இருக்கும். சிவபெருமானை நோக்கி பார்வதி தேவி பூவுலகில் வந்து பூஜை செய்தா. அப்போது தேவர்கள் எல்லாம் செடி கொடிகளாக வந்து இங்கே அவர்களுக்கு முன்பாக வந்து அவங்களுக்கு பக்கத்துணை இருந்தாங்க. காமதேனு எனப்படுகின்ற பசுவானது தன்னுடைய குழந்தையை அனுப்பி வைக்கிறா. அவன்தான் பட்டி. அது பால் சுரந்து இறைவனுக்கு அருள் புரிஞ்சதுனால இதற்கு பெயராகவே பட்டீஸ்வரம் என்று அழைக்கப்படுகின்றாள். துர்க்கைக்கு 8 கரங்கள் இருக்கு. அந்த சங்கு, சக்கரம், அபய முத்திரை, கத்தி, வில், அம்பு இவற்றோடு கிளியும் இருக்கிறதுனால இவள் சக்தியும் அபரிதம்.